இந்த எண்ணை 37 வாய்ப்பாளால் வகுத்தல் வேண்டும். எனக்கு 37 வாய்ப்பாடு தெரியாது, ஆனால் 1 முதல் 9 வரை வாய்ப்பாடு தெரியுமே. 3 வாய்ப்பாளையும் 7 வாய்ப்பாளையும் வைத்து இந்த கணக்கை செய்வேன். வரிசை எண் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 37 வாய்ப்பாடு. 3 வாய்ப்பாடு எழுதவும். 3, 3, 3, 3, 4, 3, 3, 7, 3, 3, 4, 9, 3, 3, 7, 3, 3, 4, 9, 3, 3, 7, 3, 3, 4, 9, 3, 3, 7, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4, 9, 3, 3, 4,
சொல்லவும். மூணாம் வாய்ப்பாடும் ஏழாம் வாய்ப்பாடும் எழுதிவிட்டேன். இதை கொண்டு 36ஆம் வாய்ப்பாடு கண்டுபிடி எழுதுவோம். இரண்டும் ஒரு இலக்க எண் என்பதால் இரண்டையும் சேர்த்துக் கொள்ளவும். ஈரிலக்க எண் என்பதால் இந்த எண்ணையும் ஈரிலக்க எண் முதல் எண்ணையும் கூட்டிக் கொள்ளவும். 6 1 7 இதை இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். இதே ஈரிலக்க எண் என்பதால் இதே போன்று எழுதவும். 9 2 11 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 12 2 14 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 15 3 18 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 18 4 22 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 21 4 25 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 24 5 29 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 27 6 33 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். 30 7 37 இந்த எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். இதோ நமக்கு தேவையான 37ஆம் வாய்ப்பாடு கிடைத்து விட்டது. இனிமேல் 3ஆம் வாய்ப்பாடும் 7ஆம் வாய்ப்பாடும் தேவையில்லை. இதை கொண்டு கணக்கு செய்யலாம். கணக்குக்கு செல்வோம். 37க்கு 29 அடங்காது. 6 சேர்த்துக் கொள்ளலாம். 296 8 37 296 கழித்தால் 0. 3ஐ அறக்குவோம். 37க்கு 3 அடங்காது. மேலே சுழியம் போட்டுக்கலாம். 9ஐ அறக்கவும். 37க்கு 39 அடங்கும். 37 37 9 7 போய்விட்டால் 2
இரண்டுக்கு 37 அடங்காது. 6 இறக்கவும். 26க்கு 37 அடங்காது. மேல சுழியம் போகும். இதோ மீதி. இதோ ஈவு. இனிமேல் ஈரிலக்க வகுத்தல் தெரியல் என்று வருத்தம் வேண்டாம். 1 முதல் 9 வரை வாய்ப்பாடு தெரிந்தாலே போதும். இனிமேல் இனிமேல் இது போல் எத்தனை ஈரிலக்க எண் வந்தாலும் இந்த வாய்ப்பாடு முறையில் கணக்கு செய்யலாம். நன்றி. எம் வினோத்குமார், 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேற்பாதி, கோழியலூர் ஒன்றியம், விழுப்புரம் மாவட்டம்.